இன்றைக்கி நம்ம ஒரு கஷாயம், கோல்டு ரிலீஃப் கஷாயம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு வெத்தலை, சின்ன வெத்தலையாக இருந்தால் போதும். இது எங்கள் வீட்லேயே வந்தது. அப்புறமேட்டு கற்பூரவள்ளி, இதுவும் எங்கள் வீட்டிலையே வந்தது தான். இவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் துளசி கொஞ்சம், மிளகு 4, பூண்டு ஒரு 2, அப்புறம் தண்ணி ஒரு சொம்பு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிச்சு போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். சின்னதாக பிச்சு போட்டணும். அப்புறம் 4 மிளகு, தண்ணி. அப்புறம் இது எல்லாமே தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போது 1 சொம்பு தண்ணி வச்சதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு கொதிச்சு சுண்டி இருக்கு. இப்போ நம்ம கஷாயம் ரெடி. இது கொஞ்சம் இப்போ சூடாக இருக்குது. சூடு குறைஞ்சோன்னே நம்ம குடிக்கலாம். இது ரொம்ப காரமாக இருக்கும். காரமாக இருக்கனால சளியெல்லாம் நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். நம்ம வீட்லேயே வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளியெல்லாம் வளர்த்தி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். இப்போது மழை காலம், அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த கஷாயம் குடிக்கிறது ரொம்ப நல்லது. Thank you for watching. Please subscribe to our channel. Thank you.